ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செக்கோ என்று அழைக்கப்படும் சப்போட்டா கொண்டுள்ள ஆரோக்கியத்தை பற்றி பார்ப்போம் வாங்க. சப்போட்டா பழுப்பு நிறத்தில் பழுப்பு நிற சதைப்பற்றை கொண்டிருக்கும் இனிப்பு நிறைந்த பழம். சப்போட்டாவை ஜூஸாக்கி குடித்தாலும் அப்படியே சாப்பிட்டாலும் சுவை அலாதியாக இருக்கும். இது சீசனில் கிடைக்கும் பழம். இந்த குளிர்காலத்தில் உங்கள் உணவில் நீங்கள் பழம் சேர்க்க விரும்பினால் கண்டிப்பாக சப்போட்டாவை சேர்க்கலாம். இது சுவையானது என்பதோடு சுகாதாரமானதும் கூட. இது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறது. வைட்டமின் சி கொண்டிருப்பதால் இது பாக்டீரியா தொற்றுகளை தடுக்க செய்கிறது. இதன் அற்புதமான மருத்துவ குணங்கள் குறித்து பார்க்கலாம். உடலில் செரிமான அமைப்பை கட்டுக்குள் வைக்க செய்கிறது. குடல் நோய்க்குறி அறிகுறியை கட்டுப்படுத்துகிறது. மலச்சிக்கல்களை சரிசெய்ய உதவுகிறது. நார்ச்சத்து நிறைந்த உணவுகள் செரிமானத்துக்கும் குடல் இயக்கத்துக்கும் உதவும் என்பதை அறிவோம். சப்போட்டாவில் அதிக நார்ச்சத்து இருப்பதால் இது சிறந்த மலமிளக்கியாக செயல்படுகிறது. நார்ச்சத்து உள்ளடக்கத்தால் மலச்சிக்கலிலிருந்து நிவாரணம் அளிக்கிறது. பெருங்குடல் சவ்வை சீராக்கி தொற்று நோய்களை எதிர்த்து போராட உதவுகிறது. உணவு அறிவியல் மற்றும் ஊட்டச்சத்தின் சர்வதேச இதழின் கூற்றுப்படி சப்போட்டாவில் டானின்களின் உள்ளடக்கம் உள்ளது. இது சிறந்த அழற்சி எதிர்ப்பு முகவராக உள்ளது. இது உணவு குழாய் அழற்சி, குடல் அழற்சி, எரிச்சல் கொண்ட குடல் நோய்க்குறி போன்ற நோய்களை தடுப்பதன் மூலம் செரிமான மண்டலத்தின் நிலையை மேம்படுத்த செய்கிறது. மேலும் இது இரைப்பை அழற்சி, வீக்கம் மற்றும் வலியை குறைப்பதன் மூலம் இது வீக்கத்தை குறைக்க செய்கிறது. சப்போட்டாவில் கூடுதல் அளவாக கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் இரும்பு உள்ளது. இது எலும்புகளுக்கு வலு கொடுக்க உதவுகிறது. கால்சியம், இரும்பு மற்றும் பாஸ்பரஸ் நிறைந்திருப்பதால் எலும்புகளை அதிகரிக்கவும் வலுப்படுத்தவும் செய்கிறது. எலும்பு இணைப்பு திசுக்கள் மற்றும் வளர்ச்சிக்கு தாமிரம் அவசியம். தாமிரத்தின் குறைபாடு ஆஸ்டியோபோரோசிஸ், தசை பலவீனம், குறைந்த பலவீனம், எலும்பு மாங்கனீசு, துத்தநாகம், கால்சியம் ஆகியவற்றோடு தாமிரமும் சேர்த்து எடுத்துக்கொள்வதன் மூலம் பெண்களின் எலும்பு மென்மையாதல் பிரச்சனை குறைகிறது. சப்போட்டாவில் உள்ள சேர்மங்கள் சுவாசப்பாதை, நாசி துவாரம், கபம், சளி அகற்றுவதன் மூலம் நாள்பட்ட இருமலை போக்க செய்கிறது. இது வைட்டமின் சி மற்றும் ஏ நிறைந்தவை. இதில் இருக்கும் வைட்டமின் ஏ நம் கண்களை பாதுகாக்கிறது. வைட்டமின் சி ஆனது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுவாக வைத்திருக்க செய்கிறது. இது உடலில் ஃப்ரீ ரேடிக்கல்களை அழித்து இதய கோளாறுகளையும் தடுக்கிறது. சப்போட்டாவில் உள்ள மெக்னீசியம் ஆனது இரத்த நாளங்களை சீராக இயங்க வைக்கிறது. மேலும் இதிலுள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தம் மற்றும் அதன் சுழற்சியை கட்டுப்படுத்துகிறது. சப்போட்டா இரும்புச்சத்து நிறைந்தது என்பதால் இது இரத்த சோகை அபாயத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியது. சப்போட்டா நார்ச்சத்து, வைட்டமின்கள் ஏ, பி மற்றும் சி, ஆன்டி ஆக்சிடன்ட்கள் கொண்டவை. இது வாய்வழி புற்றுநோய் போன்ற சில வகையான புற்றுநோய்களை தடுக்கவும் உதவுகிறது. உடலின் திசு அமைப்பிலும் ஆரோக்கியத்தை பராமரிக்க செய்கிறது. சப்போட்டா பழத்தில் இயற்கையாகவே பிரக்டோஸ் மற்றும் சுக்ரோஸ் உள்ளடக்கம் உண்டு. இது உடலுக்கு அதிக ஆற்றலை கொடுக்கும். நாள் முழுக்க சோர்வில்லாமல், குறிப்பாக உடனடியாக உங்களுக்கு ஆற்றல் தேவை என்றால் நீங்கள் ஒரு டம்ளர் சப்போட்டா சாறு அல்லது கிண்ணம் நிறைய சப்போட்டாவில் எலக்ட்ரோலைட்டுகள், வைட்டமின் ஏ மற்றும் கார்போஹைட்ரேட்டுகளால் நிரப்பப்பட்டுள்ளது. இது கர்ப்பிணிகளின் காலை சோர்வை போக்க உதவும். குறிப்பாக தலைச்சுற்றல் பிரச்சனையை கொண்டிருந்தால் அதன் அறிகுறி குறைக்க செய்யும். பிரசவத்துக்கு பிந்தைய தாய்ப்பாலூட்டும் பெண்களுக்கும் சப்போட்டா முழுமையான நன்மையை செய்யக்கூடும். இது கொலாஜன் உற்பத்தியிலும் பங்கு வகிப்பதால் கர்ப்பிணியின் வயிற்று தழும்புகளை குறைக்கவும் உதவக்கூடும்.
சப்போட்டாவை அதிகமாக சாப்பிட்டால் உடலில் இருக்கும் நச்சுக்களை வெளியேற்ற கூடும். இது உங்கள் சருமத்துக்கும் கூந்தலுக்கும் நன்மை செய்யக்கூடியது. இது சருமத்தை ஈரப்பதமாக வைத்திருக்க செய்யும். கொலாஜன் உற்பத்தியை மேம்படுத்துவதால் இது சருமத்தின் ஆழமான சுருக்கங்களை அதிகரிக்காமல் தடுக்கிறது. இது கூந்தலுக்கும் போஷாக்கு கொடுக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். சப்போட்டாவின் நன்மைகள் இவ்வளவு இருக்கும் போது ஏன் அதை தவிர்க்க வேண்டும்? ஆதலால் அதிகம் சப்போட்டாவை நாம் எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி சுவாரஸ்யமான தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க.